நேற்று வெட்டி வச்ச கிணத்தை காணலை அப்படின்னு நம்ம வைகை புயல் வடிவேலு காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கிற மாதிரி நேற்று பார்த்த ரோட்டை காணும்னு சென்னை டி-நகர் மக்கள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. டி-நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் காணப்படுற வெள்ளத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மழை என்ன தான் நினச்சிட்ருக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி இன்றைக்கி காலையில் ஒரு கனமழையை காட்டிட்டு போயிருக்கு. குறிப்பாக சென்னையில் டி-நகரை வச்சு செஞ்சுருக்குன்னே சொல்லலாம். அங்கு மட்டும் குறிப்பாக 85 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. சென்னைக்கு இந்த முறை போதும்னு சொல்கிற அளவுக்கு வடகிழக்கு பருவமழை பெஞ்சிருக்கு. இதுவரையிலும் 3 முறை பெருமழையை கண்டுவிட்டது சென்னை மாநகராட்சி. இதனால் சென்னை நகரமும் புறநகர்களும் வெள்ளக்காடாக மாறி தற்போது தான் அதிலிருந்து மீண்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் இன்றைக்கி காலையில் ஒரு கனமழை பெஞ்சிருக்கு சென்னையில். அதிகாலை முதல் 9 மணி வரையிலும் வெளுத்து வாங்கியிருக்கு இந்த மழை. வழக்கம் போல் இந்த முறையும் டி-நகர் தான் வெள்ளக்காடாக மாறியிருக்கு. குறிப்பாக விஜயராகவா சாலை, நார்த் உஸ்மான் ரோடு, கோடம்பாக்கம் டு பனகல் பார்க்கு மற்றும் நார்த் உஸ்மான் சாலை இந்த மாதிரி இடங்கள் தான் வெள்ளக்காடாக மாறியிருக்கு. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வாகனங்கள் கியூவில் நின்று செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கு. தூங்க போவதற்கு முன்னாடி சுத்தமாக இருந்த சாலைகள் காலையில் விழித்தெழுந்து பார்த்தால் வெள்ளக்காடாக மாறியிருப்பதை கண்டு சென்னை மக்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. போக போக ரொம்ப கீழே போகுது.